ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு சஹூஸ் கிச்சன். நம்மளோட இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியான அண்ட் டேஸ்டான மார்னிங் டிஃபன் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது தக்காளி ஆம்லெட். இந்த ரெசிபி நிறையா பேர்த்துக்கு புதுசாக இருக்கும், ஆனால் இது ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நான் ஃபர்ஸ்ட்டு குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன் தேவையான அளவுக்கு. அப்புறமா 2 தக்காளி வந்து நான் இந்த மாதிரி உள்ளே இருக்கிற இந்த சீட்ஸ் அண்ட் வாட்டர் எல்லாம் கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது. அடுத்தது நான் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 3/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். 1/2 கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை மாவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சிறிதளவு நான் சோடாப்பு எடுத்திருக்கேன். சிறிதளவு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு நைஸ் உப்பு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/2 கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. ஸோ இந்த டிஷ்ஷுக்கு மொத்தமாக 12 இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைப்படுது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் கடலை மாவை ஆட் பண்ணிடலாம். அடுத்ததாக பொட்டுக்கடலை மாவு, 1/4 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணது, இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். அந்த 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், மிளகுத்தூள், இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ், அதனால நம்ம இந்த மாதிரி நிறையவே ஆட் பண்ணலாம். இப்போ மஞ்சள் தூள், சோடாப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலாக தேவையான அளவுக்கு நைஸ் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம மாவு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆம்லெட் போட ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம நல்லா ஊத்தாப்ப மாதிரி சின்னதாக ஊற்றிடலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வேகட்டும். பாருங்கள், 1 சைடு இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். நல்லா ப்ரௌனிஷாக ரெடியாக இருக்குது. அவ்வளோதான், 2 பக்கமுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரியே நம்ம 2வது ஆம்லெட்டையும் போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2வது ஆம்லெட்டும் சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இது நம்ம எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி டொமேட்டோ ஆம்லெட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப ஹெல்த்தியானது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. மறக்காமல் சஹூஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்வேஸ் ஸ்டே டியூன் வித் சஹூ. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.